வணக்கம் சொந்தங்களே, என் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸோ இந்த நியூ இயர் ஒரு சொந்தங்களுக்கு ஒரு நல்ல இயராக அமையட்டும்னு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் சேல்ஸ்க்கு வந்திருக்கக்கூடிய டிராக்டர் பார்த்தீங்கன்னா ஸ்வராஜ் 735 எஃப்இங்க 2004 மாடல் 39 ஹெச்பி வரும். ரெண்டாவது ஓனர் வண்டிங்க. நார்மல் ஸ்டேரிங், நார்மல் பிரேக், சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா நாலுமே ஒரு 30% கண்டிஷனில் இருக்குது. ஃப்ரண்ட் ஒரிஜினலுங்க. பேக் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரீபில்ட்டு. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குங்க. வண்டிக்கு இன்சூரன்ஸ் கிடையாது. பம்பர் பார்த்தீங்கன்னா தனியாக கழட்டி வச்சுருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 3 வருஷத்து டேக்ஸ் பெண்டிங்கில் இருக்குங்க. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூரில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 1,37,000 ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது ஸ்வராஜ் 735 எஃப்இ டிராக்டர் கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.